ஹலோ ஆல். ரெகுலராக யூஷுவலாக இல்லாமல் ஏதாவது ஒரு யூனிக் ஸ்டேயில் வந்துட்டு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் உங்கள் ஆனிவர்சரி பர்த்டேக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளேஸ் வந்துட்டு உங்களுக்கு குட் ஒன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஆரோவில் இருக்க கீத் ஹவுஸ். நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஆரோவில் போயிருந்தப்போ இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இது வந்துட்டு சுற்றியும் பிளான்ஸ் அண்டு ஃபிஷ் பாண்ட் அந்த மாதிரி இருக்கும். இங்கே குட்டி 3 டாக்ஸ் கூட இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு. நெகட்டிவ்னு இங்கே நான் சொல்வேன்னு பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோஸ் மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு. மற்றபடி இட் வாஸ் ரியலி a குட் ஒன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.